ஹலோ சார். இப்போ நீங்கள் வந்து சாம்சங் வாஷிங் மிஷினோட டப்பு மாற்றுறது எப்படி, அந்த போர்டை எப்படி ரிமூவ் பண்ணுறான்னு பாருங்கள். 2 ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு கழட்டிக்கிறாப்புல மேலே கழட்டிட்டு அப்படியே 2 லாக் இருக்கும், அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் இருக்கும். இந்த டப்பை கழட்டுறப்போ மேலே வந்து இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்கும். ஃபுல் வியூ பாருங்கள். லாங்லேருந்து பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். சாம்சங் மிஷினோட டப்பை மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபேசியோங்கிறது மேலே உள்ள போர்டோட சேர்ந்தது. அதுக்கு வந்து 4 ஸ்க்ரூ தான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த போர்டு 2 கழட்டினாப்லையா, இப்போ பேக்கில் 2 ஸ்க்ரூ போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இப்போ அந்த பேக் ஸ்க்ரூவை கழட்டுவாப்பில், அதை கழட்டினா அந்த டாப் அப்படியே வந்துடும். இந்த ஸ்க்ரூ இப்போ கழட்டுவாப்பில் பாருங்கள். பேக்கில் 2 ஸ்க்ரூ ஆப்போசிட்டில் இருக்கும். இங்கே இந்த லாஸ்ட்டில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். கழட்டிட்டு அப்படியே தூக்குவாப்பில் பாருங்கள். பேக் டோரை கழட்டிட்டு அந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் இருக்கும். சென்சார் டியூப்பை கழட்டி விட்டுருவாப்புல. கழட்டி விட்டுட்டு இந்த மேலே டாப்புக்கும் கீழே மோட்டருக்கு போகிறதுக்கு ஒரு ஜாயிண்ட் இருக்கும். ஒயர் அந்த ஒயரை கழட்டினா தான் மேலே டாப்பை கழட்ட முடியும். ஒரு டப்பை ஃபுல்லாகவே டிஸ்மேண்டில் பண்ணுறது எப்படிங்கிறது தான் ஃபுல்லாக காமிச்சிட்டுருக்கேன். சாம்சங்கோட வாஷிங் மிஷினோட டாப் லோடு. வாட்டர் அவுட்லெட்டை கழட்டி விட்டுறாப்புல. அதில் உள்ள எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஒன்றா கழட்டிகிட்டே வராப்புல. இப்போ டாப்பை கழட்ட போகிறாப்புல. அதாவது எலக்ட்ரிக்கல் ஐட்டத்தை மட்டும் தனியாக எடுத்துகிட்டா தான் உங்களுக்கு டப்பை வந்து இது பண்ண முடியும். பாருங்கள் இப்போ எவ்வளோ ஈஸியாக கழட்டாப்புல பாருங்கள். அவ்வளோதான். வெளியில் விட்டுட்டு இப்போ அந்த சென்சார் டியூப்பை கீழே போகும். அதை எடுத்து விட்டுருணும். அடுத்து ஒயரிங் கிட்ட தனியாக இருக்கும், அதை அப்படியே தொங்க விட்டுடலாம். இப்போ வந்து சாக்கப்ஸரோட சேர்ந்து அந்த டப்பை அப்படி தொங்கிட்டு இருக்கும். இப்போ அதை தனியாக எடுக்க போகிறாப்புல. ஸ்டாண்டர்ட் அப்படியே கழட்டிக்கலாம். இந்த ஜாக்கு கழட்ட முடியுது, வயர் வரும்ல. மோட்டர் ஜாக்கை கழட்டி விட்டியா? மோட்டர் ஜாக்கை கழட்டி விட்டியா? அப்புறம் என்ன வேறு என்ன இருக்குது போகுது? மோட்டரோட இது அந்த ஜாக்கு போட்டு கட் பண்ணியிருப்பாங்களா, சார்ஜ் போட்டு தானே கட்டணும். இப்போ வெளியே தான் கொண்டு போகணும். சரி, வெளியே கொண்டு போகணுமா? நல்லா இடம் வசதியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இருங்க, வந்து வெளியே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஒரே இடம் தூக்கிட்டியா? தூக்கலாம். ஒரு டாப்போட மிஷின்லாம் ஒரு ஆள் தான் ஒரு சர்வீஸ் பண்ணணும். 2 கம்பெனிலாம் 2 பேர்லாம் போக மாட்டாங்க. சிங்கிள் பர்சன் பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். நல்ல இடம் உள்ள மாதிரி மட்டும் தான் வச்சுக்கணும். இடம் ஒரு ஆள் ஈஸியாக தூக்கலாம். வாஷிங் மிஷின் டாப்போட இப்படி தான் தூக்கணும். நல்லா ஃப்ரீயாக கொண்டு போய்க்கலாம். பார்த்து அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் போயிருக்கு பேக். கொஞ்சம் தள்ளி போட்டு இது பண்ணி. இப்போ பிசிபி போர்டிலேருந்து அந்த மோட்ரு வர்ற ஜாக்கெல்லாம் ஒயரெல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு தான் நம்ம அந்த டப்பை மட்டும் கழட்ட முடியும். இப்போ அதான் பண்ண போகிறாப்புல. ரேட் மேஷை எடுத்து விட்டாப்புல. நல்லா பாருங்கள் அந்த ஒயர் எப்படி ரிமூவ் பண்ணுறான்னு பாருங்கள். ஜாக்கு தான்.
கண்டென்சருக்கு 2 ஒயர் வரும். இந்த சேஃப்டி கவரை கழட்டிக்கலாம். நீங்கள் சேஃப்டி கவரை கழட்டிட்டா மோட்டரை ஈஸியாக, மோட்டர் உள்ள ஜாக்கு ஈஸியாக எடுக்கலாம். இப்போ சேஃப்டி கவரை கழட்டிட்டு இருக்கா அப்படி பாருங்கள். மோட்டர் கட்டிக்கிறியாப்பா? மோட்டர் கட்டி இப்போ மோட்டர் ரிமூவ் பண்ணுறோம். 2 ஸ்க்ரூ தான். 10 டீயை போட்டு அதை 2 ஸ்க்ரூ கழட்டினா மோட்டர் அப்படியே வரும். ஏன்னா வெயிட் நம்ம குறைஞ்சிடும். டப்பை கழட்டுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். மோட்டர் ஜாக்கை எடுத்து விட்டுருணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது ஒரு கரெக்டாக ஒரு சின்ன ஸ்டாரை வச்சு ஸ்க்ரூ வச்சுனோம்னா வந்துடும். இதுதான் பிசிபிலேருந்து மோட்டருக்கு போகிற சப்ளை. அந்த ஜாக்கை எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டரை தனியாக எடுத்துடலாம். மோட்டர் ரிமூவ் பண்ணுறது தான். இப்போ மோட்டரில் நீங்கள் ப்ராப்ளம் நினச்சாலும் இப்போ நம்ம சேம் நான் காமிச்ச கான்செப்ட் தான். ஒரு மிஷினை எப்படி டிஸ்மேண்டிலிங் பண்ணுறது இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே போகிறோம். சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷின் இப்போ மோட்டர் தனியாக எடுத்துட்டாங்க. இப்போ பெல்ட்டை ரிமூவ் பண்ணுறாப்புல. சாம்சங் வாஷிங்கோட ட்ரெயின் மோட்டர் தண்ணியை வெளியே தள்ளுறது, அதை ரிமூவ் பண்ணுறது. அதுக்கு 8 டீயை போட்டு 2 ஸ்க்ரூ இருக்கும். கழட்டிங்கன்னா அப்படியே எடுத்துடலாம். 3 ஸ்க்ரூ இருக்கும். அதான் ட்ரெயின் மோட்டர். சாம்சங் வாஷிங் மிஷினோட ட்ரெயின் மோட்டர். 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஜாக்கு 3 பின் ஜாக் ஒன்று இருக்கும். 2 பின் அதை எடுத்து விட்டு ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ மிஷினை நேராக வச்சுக்கிட்டு நீ பாருங்களேன், நீ பாருங்கள், நேராக வச்சுட்டு நான் லாங்லேயே காமிக்கிறேன். அவர் திருப்ப அவ்வளோ மிஷினை நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு டாப்பை மட்டும் கழட்டிடணும். இப்போ டாப்பை கழட்டுவார் பாருங்கள். இப்போ அந்த டாப்பை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அங்கிட்டு உள்ள ஒயர்லாம் ரிமூவ் பண்ணனால, ஏன்னா போர்டுலேருந்து மோட்டருக்கு எல்லா சப்ளை போகும். அதையும் தனியாக பிரிக்கிறப்போ அந்த ஜாக்கு அந்த மோட்டர் எடுத்து இப்போ அப்படியே தனியாக எடுத்துடலாம். பாருங்களேன், அவ்வளோதான். இப்போ நம்ம ட்ரம்மை மட்டும் மேலே தூக்கிடலாம். அது வந்து 4 சஸ்பென்ஸ்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ அது கிளிப்பில் வந்து எப்படி எடுக்கிறேன்னு பாருங்களேன். எடுப்பேன். இதுதான் சாக்கப் சார். ஒரே நிமிஷம். இதுதான் சாம்சங்கோட சாக்கப் சார். ரெண்டாவது சார் எடுத்துட்டாப்புல. இதே மாதிரி எப்படி ரிமூவ் பண்ணுறாரு பாருங்க. அங்கே பாருங்கள், அந்த காடியிலேருந்து அப்படியே எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். அது ஆப்போசிட். எடுக்கிறப்ப அந்த சாக்கப்ஸோட கலரை பார்த்துக்கணும். அது நீங்கள் மடி போடுறப்பையும் அதே இடத்துல அதே கலரில் தான் போடணும், மாற்றி போடக்கூடாது. இப்போ 4 சாக்கப்ஸ் எல்லாம் தொங்கிட்டு இருந்துச்சு ஊஞ்சல் மாதிரி. அதை இப்போ எடுத்துட்டாப்பு. இப்போ டப்பை அப்படியே மேலே தூக்குவார் பாருங்கள். அவ்வளோதான். இதுதாங்க ஒரு சாம்சங் வாஷிங் மிஷினோட டிஸ்மேண்ட்லிங் ஒர்க்கு. இப்போ டப்பை தனியாக எடுத்துட்டாப்புல. எடுத்துகிட்டு அந்த டப்பில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, அந்த ட்ரைவ் அசம்பிளி எதுவும் மாற்றணுமா, ட்ரைவ் அசம்பிளியும் நல்லா இருக்கான்னு பார்க்க போகிறாப்புல.
உங்களுக்கு வேலை ஒன்றும் இல்லைல்ல? வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேம்மா. ஆஃபீஸில் வந்து தொல்லை பண்ணாதீங்க.